TVS கிட்ட இருந்து இது மாதிரி ஒரு வண்டியை நம்ம கண்டிப்பா எதிர்பார்த்திருக்கவே முடியாது. அதுதான் நம்ம TVS ஓட RTX Adventure மாடல். இந்த வண்டிக்கான ஃபர்ஸ்ட் வாக் அரவுண்ட் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். TVS RTX 300 இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லுக்லேருந்தே ஆரம்பிக்கும். இந்த லுக் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்டிகுலராக ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக இருந்துச்சு. சைடில் உங்களுக்கு டிஆர்எலும் ஃப்ரண்ட்டில் அந்த 4 த்ரோன்ற மாதிரி அந்த 4 ஹை இருக்கும் ஒரு டிராகனுக்கு. ஸோ அதே ஒரு லுக்கில் இருக்கு பார்க்க. சீரியஸாக லுக் வைஸ் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு. TVSக்கு ஒரு தம்ஸ் அப்னே சொல்லலாம். ஃப்ரண்ட்டோட லைட் நீங்கள் எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலும் அந்த லைட்டோட குவாலிட்டியுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வேரியண்ட்ல வரும். பேஸ் வேரியன்ட், டாப் வேரியன்ட், அடுத்து பில்ட் டு ஆர்டர் அப்படின்ற வேரியன்ட். இதுக்கு ஏத்த மாதிரி கலர் சேஞ்சஸ் உங்களுக்கு இருக்கும். கலர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கலர் உங்களுக்கு இருக்கும். சோ அந்த வேரியன்ட்க்கு ஏத்த மாதிரி கலர் சேஞ்சஸ் உங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் பாத்தீங்கன்னா டாப் வேரியன்ட் மெட்டாலிக் ப்ளூன்னு சொல்லுவாங்க. சோ இதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சஸும் டிஃபரெண்ட் இருக்கும். இப்போ இந்த 5 கலர்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதோட இன்ஜின் செட்டப். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் எதிர்பார்த்தது சேம் 310 இன்ஜின் தான் வரப்போகுது அப்படின்னு. கிடையாது, இது ஃபுல்லாவே நியூ இன்ஜின். இந்த இன்ஜின் பாத்தீங்கன்னா 291.1 cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்ட் இன்ஜின் தான். DOHC செட்டப், 4 வால்வ் இருக்கு. இந்த வண்டியோட மேக்ஸிமம் பவர் 36 PS 9000 RPMலையும், மேக்ஸிமம் டார்க் பாத்தீங்கன்னா 28.5 Nm டார்க்க 7000 RPMலையும் ரிலீஸ் பண்ணோம். போர் அண்ட் ஸ்ட்ரோக் சைஸ் பாத்தீங்கன்னா 78 mm போரும் 62.6 mm ஸ்ட்ரோக் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த அளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ற ஒரு இன்ஜின் நல்ல செட்டப்ல கொடுத்திருக்காங்க. இது ரியல் டைம் எடுத்துட்டு வரப்போ ஃபுல் ரிவ்யூ வரப்போ உங்களுக்கு நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். நெக்ஸ்ட் இதோடைய கிளட்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் தான். அசிஸ்டன்ட் அண்ட் ஸ்லிப்பர் கிளட்ச் தான் கொடுத்திருக்காங்க. நல்லா சாஃப்டா தான் இருக்கு. நெக்ஸ்ட் இதோடைய சீட்டிங் கம்ஃபர்டபுள் உண்மையா சூப்பரா கொடுத்திருக்காங்க. இங்க மெயினா வந்து டால் ரைடர்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 835 mm சீட் ஹைட்ன்றது கொடுத்திருக்காங்க. டால் ரைடருக்கு உண்மையா சூப்பரா இருக்கும். பட் ஷார்ட் ரைடருக்கு உண்மையா கஷ்டமா தான் இருக்கும். அதனால தான் இருக்கு அதோடைய சீட் ஹைட். குஷனிங், பில்லியன் கம்ஃபர்டபுளுமே இதுல நல்லா இருக்கு. நம்ம RTX 300 ஃபுல்லி அட்வென்ச்சர் பைக் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டாப் ஆஃப் த பாக்ஸ், ஃப்ரண்ட் ஹேண்ட் கார்டு, சைட்ல பாக்ஸ், ஃபுல்லி லோடட் ஆக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். பட் ஸ்லைட்டா இதை நான் பார்க்குறப்போ எனக்கு அந்த BMW G310 RR, அதுக்கப்புறம் இந்த GS 310, ஸோ அது ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்கு அந்த ஓவரால் லுக். ஃப்ரண்டோட அந்த லைட்டை மட்டும் மாத்திருக்காங்க. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சீட்டோட பேட்டர்ன் இப்படி தான் இருக்க போகுது. சேம் உட்கார வச்சுக்கலாம் தாராளமா. பில்லியன் ரொம்ப வந்து இல்ல முடியாத அளவுலாம் கிடையாது. அதே மாதிரி பின்னாடி அந்த பேக் ரேக் நீங்க அந்த டாப் ஆஃப் த பாக்ஸ் வைக்கிறதுக்கு அது மாதிரி எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்க முடியும். அதோடைய பேக் டெயில் லைட் இப்படி தான் இருக்கும். ஸோ நான் இதெல்லாம் பார்த்து தான் சொன்னேன் லைட் அந்த G310 R, ஏன்னா அதுதான் நான் லாஸ்டா உடச்சு சேஞ்ச் பண்ணேன்னு சொன்னேன். லுக் வைஸ் கொஞ்சம் அது மாதிரி தான் இருக்கு. அப்படியே நம்ம டயர் செக்ஷன் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல 19 இன்ச் வீல் 110/80, ரியர்ல 150/70 17 இன்ச் வீல் கொடுத்திருக்காங்க. ரெண்டுமே டியூப்லெஸ் டயர் தான். நெக்ஸ்ட் டியூவல் சேனல் ABS ஸ்விட்சபிள், ஏன்னா ஆஃப் ரோடு நீங்க யூஸ் பண்றப்போ ABS வந்து ஸ்விட்சபிள் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்ல 320 mm, பேக்ல 240 mm. ஸோ லெஃப்ட் சைடில் உங்களுக்கு USB சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதாவது கண்ட்ரோல் பண்ணால் லெஃப்ட் சைட்லேயே மொத்த கனெக்டிவிட்டியும் இருக்கு. குவாலிட்டி டியூரபிலிட்டியுமே சூப்பராக இருக்கு. மெயினாக நம்ம TVSல தான் எல்லா ஃபியூச்சர்ஸையும் பார்ப்போம். எக்கச்சக்கமான ஃபியூச்சர்ஸ் அப்டேட்ல எடுத்துட்டு வருவாங்க. வழக்கம் போல ஸ்பீடோமீட்டர் நிறைய கொடுத்ததா சொல்லுவாங்க. நீங்களும் கேட்பீங்க, சரி நானும் சொல்றேன். 5 inch TFT கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் எக்ஸ் கனெக்டிவிட்டி இருக்கு. 4 ரைட் மோட் கொடுத்துருக்காங்க. 1 அர்பன், ரெயின், டூரு, ரேலி, இது மாதிரி 4 மோட்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்க, எக்ஸ் கனெக்ட்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க மேப்பை மிரரிங் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் இப்போ எல்லா வண்டியிலும் மோஸ்ட்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அட்வென்ச்சர் பைக்ல. நெக்ஸ்ட் ஆட்டோமேட்டிக் ஹெட் லேம்ப் கண்ட்ரோல் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. டைனாமிக் ஹெட் லேம்ப், ஸ்விட்சபிள் ABS நீங்க அதிலே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். குயிக் ஷிஃப்டரு, அடுத்து வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்கு. குறிப்பா நான் ஆல்ரெடி இது எக்ஸிஸ்டிங்கா ஒரு வண்டியிலே சொல்லியிருப்பேன், குரூசிங் கண்ட்ரோல் இல்லாம ஒரு எங்க லாங் டிரைவ் போக முடியும்னு. இதுல உங்களுக்கு குரூசிங் கண்ட்ரோல் இருக்கு. இந்த ஆப்ஷன்லாம் உங்களுக்கு ஸ்கிரீன்லயே வந்து ஆன் பண்ணிக்க முடியும். ஸோ நிறைய ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் நிறைய பேசாத காரணமே அதுதான். அவங்க ஃபியூச்சர் வைஸ் நிறைய கொடுக்குறாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி இஷ்யூஸும் உங்களுக்கு ஃபியூச்சர்ல வரதுக்கு சான்சஸ் அதிகம். நெக்ஸ்ட் இந்த வண்டியோட கர்ப் வெயிட் 180 கிலோ கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அக்சசரிஸ் எல்லாம் போறீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு 190 195 கிலோ கிட்ட வரும். பட் ஹைவே க்ரூசிங் தான் பர்பஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஸ்டேபிளா வாபிள் ஆகாம சூப்பரா போகும். நீங்க இதை சிட்டிக்குள்ள எடுத்துட்டு வரப்போ கண்டிப்பா அந்த வெயிட்டை ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து இதோடைய டேங்க் கெப்பாசிட்டி. ஸோ பெட்ரோல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12.5 லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 300 cc ஒரு தோராயமா சொன்னா கூட ஒரு 30-35 மைலேஜ் வந்து கிடைக்கும் தான் நினைக்கிறேன். நம்ம கிட்ட வரப்போ அது கிளியரா ஃபுல் ரிவ்யூல பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா இந்த வண்டியோட கீ. நீங்க வண்டி வாங்கினா உங்களுக்கு இதே மாதிரி தான் சேம் கீ வரப்போகுது. நீங்க ஆன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேங்க் முன்னாடி தான் இருக்கும் அந்த கீ ஹோல்டரு. நீங்க ஆன் பண்ணீங்கன்னா TVS
ரேசிங் அப்படின்ற லோகோ வந்துட்டு ஓப்பன் ஆகுது. நல்லா இருக்கு பார்க்க. மெயினாக ஒரு அட்வென்ச்சர் பைக்கு நம்ம ஆஃப் ரோட்ல நிறைய எடுத்துட்டு போவோம். ஸோ அதோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 200 mm கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா வந்து டாலா இருக்கும். தைரியமா போய் விடலாம். ஸ்பீட் பிரேக்ல எங்கேயும் தட்டாது உங்களுக்கு பெருசா. அப்படியே உங்களுக்கு சஸ்பென்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல யூஎஸ்டி ஃபோக்ஸ் 41 mm கொடுத்துருக்காங்க. ரியர்ல பாத்தீங்கன்னா சேம் தான், மோனோசாக் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பட் அந்த சஸ்பென்ஷன் டிராவல் இருக்கும் இல்லையா, அது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல 180 mm டிராவல் பண்ணும். ரியர்லயும் சேம் உங்களுக்கு 180 mm வந்து டிராவல் இருக்கும் சஸ்பென்ஷன். சார் இந்த வண்டியோட பிரைஸ் ரேஞ்சஸ் பத்தி பார்ப்போம். இங்க உங்களுக்கு பேசிக் வேரியன்ட் ஆன் ரோடு கிட்டத்தட்ட 2,40,000 கிட்ட வரும். இந்த பிரைஸ் கண்டிப்பா டீலர் வைஸ் வந்து முன்ன பின்ன மாறும். இதுவே நீங்க டாப் வேரியன்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2,55,000 கிட்ட வரும். இதுவுமே சேம் டீலர் வைஸ் வந்து மாறும். இதுவே டாப் வேரியன்ட் அந்த பில்டு டு ஆர்டர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 2,75,000 2,80,000 வரைக்கும் வரும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரைட் பை ஒயர் டெக்னாலஜியோட இந்த வண்டி வரப்போகுது. அடுத்து பிரேஸ் கோட்டட் செயின் தான் உங்களுக்கு இருக்கும். நம்ம வாங்கி ஆல்டர் பண்ணுவோம். இதில் வர்றப்பே உங்களுக்கு சேம் அதே தான் வரப்போகுது. அடுத்த ஒரு ஃபியூச்சராக இதில் GoPro வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா இது அது மூலமே இதில் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ இதை நம்ம லைவ்ல டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணி ப்ராப்பராக ப்ரோ ஒன் கான்செப்ட் பார்க்குறப்ப தான் கிளியராக இதோட இஷ்யூஸ்ன்றதை நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடியும். பட் ஸ்டில் இப்போ நார்மலாக பார்க்குற வரைக்கும் உண்மையாக சூப்பராக இருக்குது பார்க்குற லுக்கு. மெயினாக அதோடைய ஃப்ரண்ட் அந்த எல்இடி லேம்ப் எல்லாம் வந்து ஒரு மாதிரி கம்பீரமா ஏதோ முறைக்கிற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. அந்த ஃப்ரண்டோட லைட்டை மட்டும் நான் சொல்றேன். சரி, ஃபைனலா என்ன சொல்றேன், உன்னோட லிஸ்டிங்ஸ்ல இந்த வண்டியை வைப்பியா, உன்னுடைய ஒப்பீனியன் சொல்லு அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா கையில ஒரு 2.5 லட்ச ரூபாய் இருக்கு. அதுல ஒரு அட்வென்ச்சர் பைக்ல பார்த்துட்டு இருக்கேன். நம்ம வந்து இந்த வண்டியை வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வண்டியை உங்க லிஸ்டிங்ஸ்ல வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் லோடோட இந்த வண்டி வருது. ஏன்னா லிஸ்டிங்ஸ்ல வைங்க அப்படின்றனா நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கு. இருந்தாலும் இது புது இன்ஜின் செட். ஹைவேல க்ரூஸ் பண்றப்போ வைப்ரேஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா பார்த்தே தீரணும். ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி TVS வைப்ரேஷன். இதெல்லாம் லாங் டூர் போற வண்டி வைப்ரேஷனா இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு பிரச்சனையாவே இருக்கும். ஸோ வரட்டும் லைவ்ல ப்ரோ அண்ட் கான்ஸ் போடுறப்போ இதை பத்தி கிளியரா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த ரீசனுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா இதோடைய சர்வீஸ் நல்லா இருக்கு. உண்மையாவே டிவிஎஸோட இன்ஜினா இருக்கட்டும், பெட்டர் டிசைனா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா தான் இருக்கு. நான் குறைய சொல்ல மாட்டேன். ஆனா ஆஃப்டர் சேல்ஸுக்கு அப்புறம் அவங்க பண்ற சர்வீஸ்ன்றது அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. என்ன அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா இருக்கிற நம்ம ரொனினுக்கே ஸ்பேர் அவைலபிலிட்டி இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி லாங் டூர் போறப்ப நின்றுச்சுன்னா வெயிட் பண்ணுங்க, 1 வாரம் ஆகும், 4 நாள் ஆகும், 10 நாள் ஆகும்ன்றாங்க. ஸோ இப்போ இந்த வண்டியை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இப்பதான் வந்திருக்கு. நீங்க எடுத்து லாங் டூரிங் போறீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏன்னா இப்ப வரதுல மோஸ்ட்லி சென்சார் இஷ்யூஸ்ன்றது அதிகமா வரும். ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்ல நடுவில் நின்றுச்சுன்னா ஸ்பேர் அவைலபிலிட்டி சர்வீஸ்ன்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அதனாலதான் கொஞ்சம் வெயிட் பண்ணி என்னென்னு பார்த்துட்டு எடுங்கன்னு சொல்றேன். மெயினா இது மாதிரி ரீசன் இருக்கிறனால தான் ராயல் என்ஃபீல்டோட அந்த இமாலயன் சீரிஸ் நல்லா டாப் செல்லிங்ல இருக்கு. ஏன்னா அதோடைய ஸ்பேர் அவைலபிலிட்டின்றது எல்லா இடத்துலயும் ஈஸியா கிடைக்குது. உடனே லோக்கல் ஆஃப்டர் மார்க்கெட்ல கூட அதோடைய ஸ்பேர்ன்றது உடனே கிடைக்கும். அதனாலதான் நிறைய பேர் லாங் டூரிங் போறீங்களா, நீங்க இமாலயன் எடுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பேர் ஏதாச்சும் ஒரு இடத்துல ப்ராப்ளம் நிக்குதுன்னா இமிடியேட்டா உங்களுக்கு ஸ்பேர் அரேஞ்ச் பண்ணி மாத்தி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டிக்கான ஃபியூச்சர்ல என்ன வருதுன்றத பார்க்கலாம். அதை வச்சு நான் வீடியோ அப்டேட் பண்றேன். வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. எனிவேஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.